Hi friends, welcome to our channel Deepa's Home. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச வெண்பொங்கல் தாங்க செய்ய போறோம். ரொம்ப சூப்பரான டிஷ் இது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பச்சரிசி 1 டம்ளர், பாசிப்பருப்பு 1/2 டம்ளர், ரெண்டையும் ஒண்ணா போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு 1/2 hour தண்ணியில ஊறட்டும். ரெண்டும் சேர்த்து நம்ம 1.5 டம்ளர் போட்டிருக்கோம். ஸோ தண்ணி 5 டம்ளர் ஊற்றணுங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டுங்க. வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கர் விசில் அடங்கிருச்சுங்க. பாருங்கள், வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பதம் இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். முந்திரி நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சீரக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சாதத்தோடு நம்ம தாளித்து வச்சுருக்க முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தாளிக்கிறதுக்கு சீரகமும் மிளகும் நீங்கள் முழுசாக சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்தோம் அப்படின்னா மிளகெல்லாம் குழந்தைங்க எடுத்து வச்சுருவாங்க. ஸோ நம்ம இது மாதிரி அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ருவாங்க ஃபுல்லாகவே. அவ்வளோதான், நம்மளோட வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னியும் சாம்பாரும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி மட்டும்தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் வெண்பொங்கல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.